ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆஷிக் கேமிங். இந்த கேமிங் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால் ஒரு ஆசம் கேமையோட தான் நான் இப்போ வந்திருக்கேன். அது என்ன கேம்னா பிரதர்ஸுங்கிற ஒரு கேம் தான். ஸோ இந்த பிரதர்ஸுங்கிறவங்க நீங்கள் டபுள் பேர் விளாட்லாம். ஸோ நம்ம டபுள் பேருங்கிறப்ப நம்மளுக்கும் 2 பேர் தேவை. நான் ஒரு ஆள், அப்புறம் நம்மளோட இன்னொரு ஆளும் சேர்ந்துக்க போகிறாரு. அவர் யாருன்னா நம்ம தான் முசி. ஹாய் முசி, வெல்கம் டு ஆஷிக் கேமிங். ஹாய். இப்போ நம்ம வீடியோ ஆரம்பிச்சுக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே நம்மளோட பிரதர் தான் காட்டுறாங்க ஹீரோவை. ஸோ இந்த ஹீரோவை எதை பற்றி ஒரு நினச்சி பார்க்குறாரு, ஒரு பேட் இன்சிடெண்ட்டை பற்றி. அது என்ன இன்சிடெண்ட்னா, அவங்க அம்மா அவன் கண்ணு முன்னாடியே இறந்து போகிற இன்சிடெண்ட்டை தான் நினச்சி பார்க்குறான். அது என்ன, அவனுக்கு என்னன்னா, அவன் பக்கத்துலேயே இருந்து அவங்க அம்மாவை அவனால் காப்பாற்ற முடியலையேங்கிற ஒரு உணர்ச்சி, குற்ற உணர்ச்சியால் தான் அவன் இப்படி இருக்கான். இந்த இடத்துக்கு வந்தால் அவங்க அம்மா அவன் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் அவன் எப்பயுமே அவங்க அம்மா கிட்ட தான் வருவான். தம்பி வாடா, அப்பாவை சீரியஸாக இருக்காரு, அப்பாவை கூட்டிகிட்டு போகணும் மருத்துவர்கிட்ட, வா வாடா தயிர் வா. நீ அங்கே போய் பிடிச்சிக்க தம்பி, அங்கே போய் பிடிச்சிக்கோ. சீக்கிரம் வாங்க, நம்ம போகலாம். அப்பாவுக்கு திடீர்னு என்னாச்சு தெரில, போய் மருத்துவர்கிட்ட கேட்கணும். வா, அந்த இடத்துக்கு அவரை கூட்டிகிட்டு போகணும். மருத்துவர்கிட்ட தான் கேட்டால் தான் என்னன்னு தெரியும். ஸோ இப்போ தான் கேம் ஆரம்பிக்குது. ஸோ இது கண்ட்ரோல்ஸ் போல். சரி, தூக்கிடலாமா? முசி பிடிச்சிட்டியா? பிடிச்சாச்சு. எங்கடா ஓடுற? ஐயோ, வலிக்கி விட்டுருச்சு. ஒழுங்கா பிடிக்கல போல. பிடி டைட்டாக பிடி. போ. சரி சரி. ஆடாமல் சேம நேராக போ. பண்ணுறப்ப கண்ட்ரோல்ஸ் ஒழுங்காக வர மாட்டேங்குது. நேராக போ பாரு, நான் எவ்வளோ கரெக்டாக பண்ணுறேன் பாரு. சரி சரி. நல்லா அனிமேஷன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்கல்ல. கிராஃபிக்ஸ் செம்மையாக இருக்குது. விளையாடுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதே ஜாய்ஸ்டிக்கில் விளாண்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஜாய்ஸ்டிக்கில் நம்ம விளாட்றதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. கீபோர்டில் விளாண்டா லைட்டாக கஷ்டமாக இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். அதில் விளாண்டு பார்த்தோம். இங்கே பிரிட்ஜ் வந்திருக்கு. நம்ம ஜாய்ஸ்டிக் அன்பாக்சிங் ஒன்றும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து இங்கேருந்து பிரிட்ஜை கடக்கணும் போல். அங்கே ஏதோ லிவர் மாதிரி இருக்குது. நான் போய் இது பண்ணி பார்க்குறேன். இல்லை, நான் போனால் தான் எனக்கு வரும். இல்லை, நான் போய் சின்ன பையன் பண்ணால் தான் வரும்னு நினைக்கிறேன். போய் பாரு, பார்ப்போம். போய் பாரு. இல்லை, சின்ன பையனுக்கு பவர் இல்லை போல், அண்ணன் தான் பண்ணணும் போல். சரி, நான் பண்ணுறேன். வந்துருச்சு. நான் விட்டேன்னா இப்போ போயிருமா? இல்லை, ரைட் போல். சரி. ஐயோ, நான் இங்கே போகிறேன். அவனை வந்து தூக்கணும். இல்லை, வரேன். இல்லை, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல. ஆமாம், லைட்டாக அது ஸ்டார்டிங்கில் இருக்கப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. நெல் போய் பிடிச்சிக்கிறேன். பின்னாடி வா, பின்னாடி பிடிச்சிக்கப்போ. வேணாம், நீ இழுத்துட்டு போ. அங்கே ஏதோ இருக்குன்னு நான் சுற்றி பார்த்துட்டு வரேன். இழுத்துட்டு போ. வரேன். இல்லை, இப்போ எங்கே வைக்கணும் இது? அப்பாவை எங்கே போய் வைக்கணும்? ஸோ இந்த பிரிட்ஜில் போய் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஐயோ, இங்கே ஏற முடியாது போல். நீ இருந்தால் தான் ஏறும் போல். சரி, அதை தூக்கிட்டு போய் அங்கே வச்சிடணும்னு நினைக்கிறேன். போய் வைக்கலாமா? வா.
ஒரு ஆளால் டக்குன்னு தூக்க முடியல முசி. 2 பேர் இருந்தால் தான் எல்லாத்தையும் பண்ண முடியும் போல். இந்த கேமில் 2 பேர்த்துக்கும் ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க கண்ட்ரோல். எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் சிங்கிள் பேரில் விளாட முடியும், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது 2 பேர்த்துக்கும் விளாட்றதுனால கஷ்டமாக இருக்கும் 2 கை வச்சு. நீங்கள் டபுள் பிளேயர் விளாண்டிங்கன்னா டைம் போகிறதே தெரியாது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த கேமு. விளாண்டு பாருங்கள். இதை எப்படி ஏற்றுறதுங்கிறத முசி டெக்கில் வரும், பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவாக கூட அது போடலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். சரி இப்போ விட்டாச்சு, வா போய் இங்கே கீழே போவோம் வா. அது வந்து அந்த என்னால் ஏற முடியல, நீ வந்தால் தான் ஏற முடியும் போல். இங்கே பாரு, நான் வந்துட்டேன் பாரு. ஏறு மேலே. இப்போ நான் எப்படி ஏறுறது? நீ அங்கே மேலே இருக்க பாரு, கயிறு இருக்கு பாரு. அதை அப்படியே எனக்கு கீழே போடு. இந்தா வரேன். இப்போ நில்லு, நான் மேலே ஏறுறேன். ஐயோ எப்படி ஏறணும்? ரைட்டு ஏறு. இல்லை வரேன். வந்துட்டேனா? இங்கே பாரு, இங்கே இந்த லிவரை பிடிச்சிக்கணும்டா, இதை வச்சு சுற்றணும். வந்துட்டார் அப்பா, வந்துட்டார். இப்போ தரலையே. போல சரி வா தூக்குவோம். வா வந்து பிடி. பிடிச்சிட்டியா? பிடிச்சிக்கிறேன். அவ்வளோதானே உள்ளே போ. அண்ணே இருக்கணும் தம்பி, டக்குனு போப்பா தம்பி. என்னப்பா நீ? போகிறேன். தம்பி என்னப்பா இப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? டக்குன்னு தூக்கு. அவர் அங்கே போய் அந்த படுக்கையில் படுக்க போடுப்பா. வாப்பா. இவர் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்ப்பா, என்னால் முடியாது. என்ன சொல்கிறீங்க? எங்கள் அப்பாவை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க. எங்கள் அப்பாவை காப்பாற்றணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி சொல்லுங்கள்? நில்லுங்க, நான் சொல்கிறேன். அதாவது இந்த மேப் மூலியமாக தான் காப்பாற்ற முடியும். இந்த மேப்பில் இருக்க மூலிகையை எடுத்துகிட்டு வரணும். இந்த மூலிகை வேணும்னா மலைக்கு போகணும். அது மலைக்கான மேப் தான் இது. கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரோம். மலையில் ஒரு ஜெயிண்ட் இருக்கார், அவர்கிட்ட போய் தான் நீங்கள் என்ன இருக்குன்னு கேட்க முடியும். என்னது ஜெயிண்டா? நம்ம உயிரோடு இருப்போமா? கவலைப்படாத தம்பி, அப்பாக்காக நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும். நாங்கள் போகிறோம். சரி இந்தாங்க, இந்த மேப்பை நீங்கள் வச்சுக்கோங்க. கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் காப்பாற்றிடுவோம். போங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் பயலுக்கு உங்களை காப்பாற்றிடுவாங்க. அப்பா கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். போய் மருந்து எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ நம்ம போவோமா? எங்கே போகணுன்னு அண்ணன் தான் வழி. இங்கே பாரு, நான் என் பின்னாடியே வாணி. முன்னாடி போகாத. இங்கே ஒருத்தன் இருக்கான். ஐயோ நமக்கு வழி விட மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை கீழே வழியா? இதே பாரு கீழே வழியா? நான் அண்ணன் நான் பேசி பார்க்குறேன். இல்லைடா இது முடியல. இப்போ கீழே வழியாக தான் போகணுமா? வா கீழே வா. ஓஹோ வா, இங்கே இருக்கு பாரு. வா, நம்ம தூரமா போயிட்டா குறிப்பிட்ட தூரம் மேல நம்ம போக கூடாதுடா. இப்ப பாரு, நம்ம 2 பேரும் தூரமா இருந்தா கான்டாக்ட் நவர முடியாது போல ஒரு ஆளால. இப்போ இந்த தண்ணியில எப்படி போறது? உன்னால போக முடியல, நான் தான் போக முடியும்னு நினைக்கிறேன். என் மேல என் தோள்பட்டையில ஏறிக்கியா கூட்டிட்டு போறேன்னுங்கிறான். ஓ சரி ஓகே, இப்போ என் தோள்பட்டை மேல ஏறிக்கியா நம்ம போவோம். ரைட்டா? சரி. ஓ அப்படியே கண்ட்ரோல் கொடுக்க பாரு. சரி ஏட்டியா? விட்டீங்கன்னா அப்புறம் நீ கீழே விழுந்துருவ. திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். சரி எங்கே போகணும்? தெரியல, போகிற தண்ணி போகிற பாதையில் நம்மளும் போக வேண்டியதான். சரி இங்கே ஒரு கரை இருக்குது, ஏறிடுவோமா? ஏறு. வேற எப்படி மேலே ஏறு? எப்படி பிடிக்கிறது? அதான் நம்ம எப்படி கண்ட்ரோல் ஏற்பா தம்பி. இந்த வரேன் பாரு, என்னால் ஏற முடியல. டக்குனு வா, அது வழியாக போகணுங்கிற பாரு. வா அங்கே போகணுமா? இங்கே பாரு, அங்கே அந்த பையன் எங்கிட்டே வந்துட்டான் பாரு. அவன் அந்த பாதை வழியாக வந்துட்டான். சரி இது மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். ஏய் பார்த்தியா, குரங்கு வித்தையெல்லாம் காட்டுவேன். சரி ஏறு, நீயும் குரங்கு வித்தை காட்டிப்பா மேலே. என்னடா நீ வாடா. இந்த வரேன். இது ஒழுங்காக ஏற முடியல, கண்ட்ரோல் சொல்லுங்க. இல்லைல்ல ஏறு. ஒன்றும் இல்லை, ஸ்டார்டிங்னால இப்போ லாட நமக்கு பழகிடும். பாத்தியா, அதுக்குள்ளே மேலே ஏறிட்ட பார்த்தியா? என்னை விட்டுட்டு ஏற பார்த்தியா? பாரு அண்ணன் வரேன் பாரு, டக்குன்னு வரேன் பாரு. இது என்னது ஏறணுமா? அப்படியே கண்ட்ரோல் சொல்லுது, அப்பயும் வலிக்கி விட்டுச்சு. சரி ஊட்டினா அப்படியே கீழே விழுந்துருவேன். இனிமே நல்லா விளாடலாம். கண்ட்ரோல்ஸ் வரும். பரவாயில்ல பறக்குது பாரு. அப்படியே நல்லா அனிமேஷன்லாம் நல்லா கொடுத்துருக்காங்கடா. சரி இப்போ எங்கே போகணும்? வழியை காமி. நில்லு காட்டுறேன். இந்த அது வழியா வா. ஆமாம் பேரல் இருக்கு பாரு, பேரல். ஓ
ஓஹோ கேமரா ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு போல அது. இவர் வயசானவர் இங்கே தூங்கிட்டு இருக்காரு, அது நமக்கு தேவையில்லை. அது வழியாக தான் போகணும். வா இங்கிட்டா திரும்ப போக சொல்லு. அது வழியா வா. என்னடா இது? ஏய் நவுந்துதா அங்கிட்ட தான் சொல்கிறானா நம்மள போக. நீ நவுறா, நவுந்தா தான் நான் போவேன். என்ன போனி வயசானவர் இங்கே இருக்காரு. இங்கே எதுவும் பண்ண முடியாது போல. எதுக்கு நிற்கிறான்னு தெரியல. சரி இந்த ட்ரம் மேலே ஏற முடியும்னு நினைக்கிறேன்டா. ஏறா. ஆமாம் பாத்தியா ஏறினேன். வா வா வா. சரி ஐயோ வலிக்கி விட்டுருச்சு. என்னடா? சரி இந்தா வந்துட்டேன். வந்துட்டியா? ஐயோ இங்கே கயிறு இருக்கு, அது மேலே ஏறணும். ஏறு இந்தா ஏறிட்டேன். அடா ஏறுடா. 2 பேர் இடிச்சுக்கலாம். இது வழியாக தான் வா. ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். சரி என்ன பாக்கி இது மேலே போய்க்க வந்தீங்கன்னா அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ஏறு இந்தா ஏறிட்டேன். அது கண்ட்ரோல் சொல்லுங்க வரல. இனிமே வந்துடும். அது வழியாக போகணுமா? ஓ நம்ம சைடில் விழுந்துடாதுல. இங்கே பாரு, இங்கே ஓடுறான் பாரு. கீழே ஏதோ நாய் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நம்ம நிறையா கேமிங் வீடியோ நம்ம டெக்னோ தமிழில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த லாக் பண்ணிட்டான் அவன். நம்மளை இதை போகக்கூடாதுன்னு பண்ணிகிட்டு இருக்கான்டா இவன். இங்கே ஏதோ கம்பி இருக்கு பாரு, இதுக்குள்ளே போக முடியுதா? ஒன்றால் போக முடியும்னு நினைக்கிறேன். ஆமாம் சின்னனால போக முடியும் போல். போ ஏறி பார்ப்போம். போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை போக முடியும். இரு இங்கே ஏதாச்சும் சொல்லியிருக்கா? இங்கே தான் போல். ஒரு தடவை ட்ரை பண்ணி போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? அங்கே ஒரு லிவர் இருக்குது, அதுவா? இந்த ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆமாண்டா, இங்கே ஒரு லிவர் இருக்குது பாரு, அதுபடி. ஓஹோ அந்த நாய் வந்து துரத்தி விட்டுருச்சு. இப்போ நாய் அவனை துரத்துது. ரைட்டு. இப்போ என்னை வந்து இப்போ உள்ளே வந்து திறந்துடணும்னு நினைக்கிறேன். இப்போ திறந்தான் இருக்கு. வந்துட்டேன். வா என் முன்னாடியே வா. அது அந்த பாத்தடா, இந்த பாதையை காட்டுறேன். மேலே மாடி எவ்வளோ தூரம்? கேமரா எல்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்துருவேன். ஒரு இடத்துல கூட எரராக வரல பாறேன். நேச்சர் செம்மையாக இருக்குல்ல அங்கே. ஃபால்ஸ் இங்கே ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு. இல்லை அதே இடம் தான் இதோ. இது நான் பேசி பார்க்குறேன். அவர் நல்லா பேசி பாரு. அவர்கிட்ட பேசி பாரு. நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்போ பாரு நான் பண்ணிடுறேன். ஓஹோ தண்ணி அவன் தெளிச்சு விடுவான் போல. இப்போ வந்து அவன்கிட்ட விசாரிச்சு பாரு. நெல்லு வரேன். அங்கே நேச்சரை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. சரி வா இங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்கோம். வா. சிரிச்சுக்கிட்டு இருக்க அவனை பார்த்து. நெல்லை கேட்டு பார்க்குறேண்ணா. தலை இந்த இடம் தெரியுமா தலை? இந்த காட்டுறாரு பாரு. இந்த ஒரு மேப்பு காமிச்சா எங்கே வேணா நம்ம போகலாம் போலயே. அதுவும் என்னால் தான் காட்ட முடியும்னு நினைக்கிறேன். அண்ணே இதில் எல்லாத்துக்கும் கரெக்டாக சரி சமமாக கொடுத்துருக்காங்க பாரு. ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இல்லை என்ன பார்த்தான்னு பார்ப்போம். அது வழியாக நேராக போகணுமா? இது வழியாவோ? குறுக்கோழியில் அவங்க போவோம். அது நேராகவும் போகலாம், நம்ம குறுக்கோழிலையும் போவோம். இங்கே ஒரு அம்மா நிற்கிது. சரி இப்படியே இது நம்ம நேராக போயிருக்கலாமே. ஐயோ பால் பாப்பா இருக்குது. ஏதோ பண்ணுது அந்த பாப்பா. அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இது தனியாக இருக்கும் போல முசி, ஒவ்வொரு டைம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி. அது நம்ம போய் பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு நம்ம நேராக ரொம்ப தூரம் இருக்கனால அங்கிட்டு போகணுமா? நல்லா இருக்கு. கிணறுலாம் இருக்குப்பா. கேம் நல்லா இன்ட்ரெஸ்டாகவே இருக்கு. இதை தள்ளணுமா? இரு நான் வரவா? 2 பேர் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இல்லையே நீ பண்ணி பாரு. நானே பண்ணேன். நானும் வரேன். சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 2 பேர் பண்ணால் டக்குன்னு பண்ணிடலாம் போல. சரி வா, என் முன்னாடியே வா, டக்குன்னு வா போவோம். இங்கே ஒருத்தர் இருக்கான். என்னண்ணே கொடுக்குறீங்க? இந்த இடத்த சொல்லுங்கண்ணே. எனக்கு என்ன சொல்ல மாட்டேங்கிறாரு. இரு இப்போ நான் வந்து கேட்டு பார்க்குறேன். வா. இப்போ வந்து அந்த பாட்டில் தூக்கி எறிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கேட்டு பாருடுங்கண்ணே. அண்ணே ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. ஏய் என்ன குடிக்கிற? இல்லை தண்ணின்னு தான் நினைக்கிறேன். என்னென்ன வேலை பண்ணுற நீ? வழியாக காமிக்க சொன்னால் விளையாண்டுக்கிட்டு கிடக்குற. வா டக்குன்னு. எதுவும் பண்ண முடியலப்பா. திரும்ப பண்ணி பார்க்குறேன். இரு நீ எத்தனை தடவை பண்ணாலும் ஒரே தான். நம்ம தலையை பற்றியா? ஒரு காலில் ஷூவும் ஒரு காலில் வெறும் இதான் போட்டு வச்சுருக்கான். நீ பண்ணிப்பா. இல்லை நான் எத்தனை தடவை கேட்டால் அங்கே வழி இருக்கு போலப்பா. நம்ம தான் தெரியாதனமா வந்துட்டோம். சரி நேராக போய் பார்ப்போம் வா. வழி இருக்கா? இதே மாதிரி தான் இங்கே முன்னாடி இருக்க ஆளுங்களுக்கும் போல.
அவங்களும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க போல. வேஸ்ட்டாக வந்துட்ட போய் விசாரிச்சுட்டு இருந்தோம். வழி இருக்கதே நம்ம பார்க்கல. நல்லா இருக்கு. இங்கே என்னது? ஓ இதை கடந்து போனோம். நாயா பண்ணியா? ஓ நாய் தானா? நாய் இந்த நாய்கிட்ட தப்பிச்சு நம்ம ஓடணும் போல. வா வா வா, நான் என் பின்னாடியே வா, என் பின்னாடியே வா. நாய்கிட்ட மாட்டினா நீ எலும்பு துண்டாயிரும். ஐயோ ஜஸ்ட் மிஸ். ஐயோ ஐயோ ஓடிடலாமா சட்டுன்னு? இல்லை பார்ப்போம். இப்படி ஒரு தெரியல. சரி வா ஓடிடலாம். ஐயோ நான் வேற மாட்டிக்கிட்டோம். நான் ஏட்டேன். வா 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 வா. சுற்றி விடலாம் போலடா. அங்கிட்டு போகணும். இங்கிட்டு போனோம். ஒளிஞ்சிக்கிட்டா தெரியாது போல. மாட்டிக்கிட்டேன். சரி இப்போ எதுலேருந்து வரும் தெரியலையே. இதுலேருந்து தான் கண்டினியூ. சரி. ஐயோ என்னடா திருப்பி இதுலேருந்து தான் லாஸ்ட். இதுலேருந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் உனக்கு இடையில இருந்தா கொடுப்பாங்க. பர்றா வாடா. இங்கப்பா நாயே காணோம். நாய் வருது. ஓடிடலாமா? ஏறிடலாமா? ஏறிட்டேன் பாரு. வாடா டே வாடா. இந்த ஏறிட்டேன். வந்தாச்சு. எங்க போனோம்? அது வழியா போனோம். வா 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 வா. சரங்கிட்டு போறேன்னு என்ன தண்ணி பயம்னு சொல்லி தண்ணிக்குள்ள பூந்து விளாண்டுட்டு வர. இது மேலே ஏறு வா. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது கேம். போரே அடிக்க மாட்டேங்குது. ஜம்ப் பண்ணணும். ஸோ இது போல் நீங்கள் வேறு ஏதாச்சும் கேமு எப்படி ஏற்றணும், எது மாதிரி கேம் விளாடணும், வேறு என்னென்ன கேம் நாங்கள் பண்ணணும், மல்டிப்ளேயர் கேம்ஸ் அது மாதிரி சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேமை நாங்கள் அடுத்து திரும்ப இது மாதிரி ஏறணும் போல். சரி இப்போ என் மேலே ஏறிக்கவா. மேலே அந்த கயிறை போய் கீழே போடு. கீழே போடு. போட்டியா? அடா வாடா நீ கீழே போடுறா. என்ன அங்கிட்டு போயிட்டு இருக்கேன். அங்கிட்டலாம் போக முடியாது. நான் வந்தால் தான் நீ போக முடியும். தனியாக விட்டுட்டு போகலான்னு நினச்சியா? இதான் வந்துட்டேன். ஏறு. நெல் வரேன். நான் மட்டும் தனியாக போக முடியாது. வந்துட்டேன். இப்போ இதில் எப்படி மேலே ஏறுறது? சரி இது மேலே ஒன்று ஒன்றா ஏறணும் போல். சரி என்னை பார்த்து ஏறிக்கவா. போடு. அது மாதிரி குரங்கு தகாமிச்சு ஏறு. விட்டுட்டு பண்ண வந்துடும். ஐயோ போடு. விழுந்துட்டியா? அழுக்கி விட்டுருச்சு. ஏறு. சரி பண்ணி வா. இன்னில் வரேன் சொல்லிட்டேன். தம்பியை விட்டுட்டு தான் அண்ணேல் ஆடுவேன். பாரு வந்துட்டேன் நான். வேலை என்ன எத்தனை தடவை அண்ணேலை பார்த்து கற்றுக்க. வா மேலே ஏறு. டக்கு வா. அங்கே போகணுமா? ஐயோ இங்கே என்னது? நாய் துரத்துதுப்பா. அதை இங்கிட்ட போய் பார்ப்போம். என்ன பண்ணணும்? ஸோ இதில் இது மேலே ஏறி சுற்றணும்னு நினைக்கிறேன். இல்லையே இதுக்கு மேலே அது என்ன உள்ள ஏதோ இருக்கு ஏறி? உள்ளுக்குள்ள இது இருக்குடா. எதுவுமே இல்லைப்பா. கடா குட்டி ஆட்டு இருக்கு. இப்போ இந்த ரவுண்டுக்குள்ள என்ன? ஓ சுத்தம்னு நினைக்கிறேன். இது பார்த்தா பாரு ஓடுற பாரு. இது சுத்தவில்லை. நீ நான் அப்படிப்பா வருவேன். அப்புறம் இல்லை நீ அங்கேயே நில்லு. வரேன் நில்லு. இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வரேன் நில்லு. ஓ அப்படி. ஆட்டுக்குட்டி நிக்க வச்சுன்னா அப்படியே நானும் வந்துடுவேன். இப்போ நீ அங்கே ஆட்டுக்குட்டி நடந்துக்கிட்டே கிடக்கல. இப்போ ஆட்டுக்குட்டி அங்கே வச்சிருவேன். நீ ஆட்டுக்குட்டி சுத்தமா அது தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம். நடந்தால் நல்லது. நடக்காட்டி நான் மட்டும் போயிடுறேன். இங்கே இருந்துக்க. ஆட்டுக்குட்டி நட. ஐயோ நடக்குது. இறங்கிருச்சுடா. வாடா ரோட் கிளியர். அங்கேயே சுற்றிட்டு இருக்கோம். சரி வா ஏறு மேலே ஏறுவா. வாடா டே. நல்லா சறுக்கு மரமாக கொடுத்துருக்கேன் ஒரு இடமும். அப்பா உயிருக்கு ஊசல் ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம இங்கே நல்லா கீழே நம்ம இந்த நாய் தப்பிச்சோம்னா அந்த இடம்லாம் இருக்கு பாரு. ஓ கரெக்டாக கொடுத்துருவேன் பாரு. இங்கே பாரு அது வழியாக நம்ம வந்தோம்ல மேலேருந்து. அதெல்லாம் தெரியுது. ஃபால்ஸ் ஓடுது பாரு. எல்லாமே இன்னும் அந்த நாய் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கு. எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவேன்டா. ஐயோ சூப்பராக கொடுத்துருவேன்டா. மஸ்ட்டு ட்ரைங்க இந்த கேம். ட்ரை பண்ணி பாருங்க. ஓ இங்கே அழுதுகிட்டு இருக்கு. ஹலோ ஜெயிண்ட், உங்களை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். அண்ணா ஜெயிண்ட் ரொம்ப அழுதுகிட்டே இருக்குண்ணா. நம்மள எதுவும் பண்ணிடாது. அண்ணா எதுவும் பண்ணாது. நீங்கள் யார்? என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போன மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா? இல்லை கவலைப்படாதீங்க. உங்களை காப்பாற்ற தான் நாங்கள் வந்திருக்கோம். என்னது காப்பாற்றவா? ஹாய். ஒன்றும் இல்லை. அதாவது எனக்கு எங்கள் அப்பா முடியாமல் இருக்காங்க. அவரை காப்பாற்றணுன்னு இந்த மூலிகை இருந்தால் தான் அவரை காப்பாற்ற முடியும். மூலிகையா?
மூலிகை வேணும்னா என் பொண்டாட்டியை காப்பாற்றுறாத உங்களுக்கு அந்த மூலிகை சொல்லுவேன். வாங்க என் கூட, நான் அவங்க எங்கள் ஒய்ஃப் எங்கே இருக்காங்கன்னு காட்டுறேன். சரிப்பா, நமக்கு தலை வழி காட்டுறாரு. தலையோட போறாரு தாத்தா. தலை வாங்க, பின்னாடி வாங்க. என்ன நீங்கள் என்ன தம்பி வர மாட்டீங்களா? எனக்கு டவுட்டாக இருக்குது. இல்லை, அவர் பேர் என்ன, ஒரு இங்கிலீஷ் படம் ஒன்று இருக்குடா. இங்கிலீஷ் படம், நீ இந்த படம் அது பேர் என்ன? சரி, அது வரல, அப்புறமாட்டி சொல்கிறேன். அதில் இது மாதிரி தான்டா வரும். ஃபேரி டெய்ல் ஸ்டோரியெல்லாம் வச்சுருக்காங்க பாரு. அவ்வளோதான், அவர் போயிடுவார் போல நம்ம தூக்கி விட்டுட்டு. சரி, இதில் ஏன் ஏறிடுவோமா? இதில் எப்படி ஏறுறது? வராருப்பா அவரு. விட்டுட்டு நம்மளை திருப்பி தூக்கி போடுவாருன்னு. நம்ம அவர் முதல்ல வச்சுட்டா கூட பின்னாடியே போயிடலாம் போலையே. எதுக்கு தேவலாம்? அப்போனா கேமே இருக்காதே, டக்குன்னு முடிஞ்சிருமே. ஏறு, மேலே ஏறு போ. வா, நீ வா. இல்லை வரேன். இதுதான் தம்பி பசங்க. இப்போ அண்ணன் விட்டு போக மாட்டேங்கிறான் பாரு. இல்லைப்பா வரேன். நான் நவுறணுமோ? நவுந்தா தானே உன்னை விழுக்கிறதுக்கு. போ, டக்குன்னு போ. இந்தா வரேன். அண்ணே ஏறுங்க. ஏட்டேன், டக்கு டக்குன்னு நவுறு. எங்கே போயிட்டே இருக்கு? ஓ, வழி இருக்கா? இவ திருப்பி வருவாரா நம்ம அண்ணே? வந்தா நல்லா இருக்கும். அது உடஞ்சிடுச்சுடா ஒன்று. கரெக்டான செட் பண்ணி வச்சிருப்பாங்க, நம்ம ஏறணுன்னு போகிற மாதிரி போல. வராருப்பா, நிழல் தெரியுது. அங்கே எங்கே தெரியுது? அங்கே பாரு, அது வந்துட்டாரா, குதிச்சு வராரு. காட்சிலா இங்கேயும் தூக்கி போட்டால் நல்லா இருக்கும். காட்சிலா சார் காங் மாதிரியே இருக்காரு. காட்சிலாவை பாதி பாதி. அதை சொல்லலை, இது ஒன்னர் படமே இருக்கும், கோஸ்ட் படம். ஜெயிண்ட் படம் ஒன்று இருக்கும். ஜெயிண்ட் மாதிரியே இருக்காரு நம்ம தலை. இவர் அந்த பிரிட்ஜா யூஸ் பண்ணி நம்ம போகணும் போல. பாரு, அண்ணனை பார்த்தே நீ பின்னாடி வா தம்பி, வா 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 வா. பாரு, நீ உத்து பாரு நம்ம தலை எப்படி தெரியாருன்னு. காட்சிலா மாதிரி கிங்காங் மாதிரியும் கலந்து அடிச்சிருக்கு. செடியெல்லாம் வேற வளர்ந்துருக்கு, காளான் வளர்ந்துருக்கு. பின்னாடி திருப்பி வராரு, திருப்பி தூக்கி போடுவாருன்னு நினைக்கிறேன். வரா பாரு, நனல் தெரியுது பாரு. தேவைப்பட மாட்டான்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, நனல் தெரியுது. வருவார் போல. வா, நம்ம மேலே ஏறுவோம். நம்மளால் முடிந்ததை நம்ம செய்வோம், அவரால் முடிந்ததை அவர் செய்வார். இந்த அவர் கை கட்டுறாரு பாரு, மேலே போகணுன்னு. இங்கப்பா அவரும் ஏற கையை காமிச்சாரா, கையை காமிச்சிட்டு இப்போ திருப்பி நம்ம வாதை காட்டுறாரு. ஏறு அண்ணே, மாதிரி மேலே ஏறிடுவா. வர பத்தியா? இதுதான் பாரு, இவ கையில் திருப்பி. ஓ, அதுக்கு தான் வராரா? செடி வளரலடா, மரமே வளர்ந்துருக்குடா பாரு. வேர்லாம் தெரியுது பாரு, நடுவில் காலன்லாம் முளைச்சி கிடக்கு. மஷ்ரூம் முளைச்சிருக்கு. ஏறு மேலே பாரு, திருப்பி தலை வந்துக்கிட்டே இருக்காரு. சரிவா, நம்ம போகிற வரையும் போவோம். சரி, எங்கே போகலாம்? ஜோடியாக போவோமா? அங்கே ஒரு ரூட் இருக்கு பாரு, அங்கே ஒரு இது இருக்கு பாரு. இதுக்கு மேலே போக முடியல. சரி, தூக்கி போடுவாருன்னு நினைக்கிறேன். தலை தூக்கி போடுங்க. அங்கிட்டு போடு. இதே அங்கிட்டு விழுந்தா நம்ம என்ன ஆகும்? சரி, நான் வரேன். என்னையும் தூக்கி போடுங்க. எப்படி ஜாலியாக இருக்கா? இன்ட்ரெஸ்டாக இருக்கு. வா, ஏறு ஜோடியாக போவோம் ஊரை சுற்றி. இது எங்கள் கூடயே முதுகில் ஏற்றி போகலாமே. நம்மளே கூட்டிகிட்டு போனால் பிரச்சனையே இல்லையா? சரி, மேலே ஏறு. வலித்து விட்டுச்சுப்பா, திரும்ப ஏறுறேன். டும்மு கடப்புக்கு. அந்த 2 காலனையும் நம்ம பிடிச்சிக்கிட்டு அழகாக அவர் பின்னாடியே உட்காந்துட்டு போகலாம். காளான் பிஞ்சு போச்சுன்னா அவர் கத்துவார். இது எனக்கு ஒழுங்காக வர மாட்டேங்குதுப்பா, அந்த வேர் வந்தாலே கடுப்பாக இருக்குது. பரவாயில்ல, வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்ணுறேன். ஏறு ஏறியாச்சு. ஏறிடியா? டக்குனு வா. அவ்வளோதான் வந்துட்டேன். போலாமா? இப்போ எங்கள் தாத்தா ஹெல்ப் பண்ணுவாரா? இல்லையா? இல்லை, நம்ம தான் போகணும். தன் கையே தன் உதவி. ஏறு, டக்குன்னு ஜோடியாடுறோம். ஏறு. தாத்தாங்கப்பா காணாம போயிட்டாரு. அவரு குறுக்கோளியில் வராரு. அவர் மட்டும் இது நம்ம நடக்கிற பாதையை சொன்னால் நம்மளே நடந்து வந்துருப்போமே. இப்போ என்ன பண்ணணும்? திருப்பி தலை தூக்கி போடுவார்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஓ அண்ணே, வா, நம்ம 2 பேரும் டூர் போவோம். வா, டூர் போவோம். ஸோ இதோட வீடியோ முடியுது. அதாவது கேம் ஒன்றும் முடியலை. பார்ட் 2ல் வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.